நேசிப்போம் இயற்கை அன்னையை. இயற்கை அழகானது, இயற்கை அன்பானது, இயற்கை இனிமையானது, இயற்கை அருமையானது. அது உணர்வுக்குரியது. ஆம், இன வேறுபாடு இன்றி, சாதி வேறுபாடு இன்றி, மத வேறுபாடு இன்றி நேசம் காட்டும் ஒன்றே ஒன்று அது இயற்கை மட்டுமே. பசுமை நிறைந்த மரங்கள் எம்மோடு எங்கும் பயணித்தன ஒரு காலத்தில். ஆனால் இன்று பாலைவனமாக பல பெருந்தெருக்கள், அங்கே கண்ணுக்கு குளிர்ச்சியாக கூலிங் கிளாஸ் மட்டுமே. இயற்கை செயற்கையால் மறைக்கப்பட காடுகள் பாலைவனமாக, விளை நிலங்கள் கட்டடங்களால் நிறைந்திட, பறவைகளும் விலங்குகளும் இருப்பிடமின்றி அழிந்து போக, விஞ்ஞான முன்னேற்றம் இயற்கையை சீண்டுகின்றது. மரங்கள் சுவாசிப்பதால் நாம் சுவாசிக்கின்றோம், மரங்கள் தொகுப்பதால் நாம் பசியாறுகின்றோம். சுவாசிக்க காற்றையும் பசியார உணவையும் வாரி வழங்கும் மரங்கள் என்றும் தோழர்களே. கண்களை பச்சை பசுமை குளிர்விக்க, காதுகளை பறவைகளின் இன்னிசை இடமாக்க, சுவாச பாதையை புத்தம் புதிய ஆக்சிஜன் தூய்மையாக்க, மனதினை இதமான தென்றல் வருட மரங்கள் சூழ்ந்த பாதையோடே ஓர் இனிய பயணம் அனுபவித்தது உண்டா தோழர்களே? அனுபவித்திருந்தால் நிலைக்கச் செய்யுங்கள் என் சந்தரிக்கும். இயற்கையை நேசிக்கும் ஒவ்வொருவரும் மரங்களை போசித்திடுவோம். எம்மால் அவை வாழவில்லை, அவை வாழ்வதால் மட்டுமே நாம் வாழ்கின்றோம் என்பதை உணர்ந்த நாம் இயற்கையை செயற்கைக்கு பலியாக்காது இயற்கையோடு கைகோர்ப்போம். காத்திடுவோம் என்றும் பசுமையை, நேசிப்போம் இயற்கை அன்னையை.